நாட்டாம நான் என்னோட பேரை தேர்தலுக்கு ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். ஆனா மற்ற வேட்பாளர்கள் யாரையும் காணுமே. ஒருவேளை நம்ம ஊர்ல நாட்டாம பதவிக்கு நான் மட்டும்தான் நிக்கிறேனா என்ன? வருங்கால நாட்டாம பாண்டி வாழ்க! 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 வணக்கம். வணக்கங்க. அட இங்க பாருங்க, என்ன வரவேற்கணுங்கிறதுக்காக கொளுத்துற வெயில்னு கூட பார்க்காம எங்க அப்பா இங்க காத்துக்கிட்டு இருக்காரு. என் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்காரு பாருங்க. ஓ அப்பா, நீங்க கூட வா. என்னப்பா விஷயம்? என்ன என்ன உன்னோட இந்த நாடகத்தை உடனே நிறுத்து. இங்க நாட்டாம தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. உன்னோட சின்ன பசங்க விளையாட்டுலாம் இங்க நடக்கல, விளையாட வந்துட்ட. நான் சொல்றத கேளு, நீ இந்த தேர்தல்ல நிக்காத. என் பையனோட வளர்ச்சிக்கு என்னைக்குமே நீங்க தடை பண்ணிட்டு இருக்கீங்க நாட்டாம. நீங்க அவனோட இருந்து அவனை ஊக்குவிக்கிறதுக்கு பதிலா அவனை முன்னேற விடாம தடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ஓ, நீங்க அந்த ரன்வீருக்கு துணை போறீங்கல்ல? ஏன்னா ரன்வீர் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு புத்திசாலியாவும் பொறுப்பாளியாவும் தெரியறான். ஆமா, எங்க உங்களோட செல்ல ரன்வீர்? இங்க எங்கேயுமே காணுமே, வரலையா என்ன? சரியான ஆளுங்க நீங்க. உங்களோட சொந்த மக எவ்வளவு ஆர்வத்தோட இந்த தேர்தல நிக்க விரும்புறான். நீங்க அவனுக்கு துணையா இருக்க மாட்டீங்களா? யார் இந்த தேர்தல நிக்க விரும்பலையோ அவன் பின்னாடியே சுத்திட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே உங்க மூளையில என்ன ஓடிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல. இத பாருங்கப்பா, நான் சொல்றது கேளுங்க. ஒருவேளை இந்த கிராமத்துல அடுத்த நாட்டாமை ஆகிறதுக்கு யாருக்காவது தைரியம் இருந்துச்சுன்னா அது வேற யாரும் கிடையாது, உங்களோட சொந்த பையன்தான். நீங்க வேணா பாருங்கப்பா, நான் நாட்டாமையா ஆனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த விஷயமே புரிய வரும். அதுக்கப்புறம் நீங்க என்ன பாராட்டியே கலைச்சு போயிடுவீங்க. கண்டிப்பா இது நடக்கும். சரி விடுங்கப்பா, இப்ப எனக்கு தேவையானதெல்லாம் உங்களோட ஆசீர்வாதம் மட்டும்தான். அம்மா, நீங்க உள்ள வாங்க. நம்ம 2 பேர் மட்டும் போய் பேரை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வரலாம். எனக்கு நீங்க ஒருத்தரே போதும். கிளம்பு கண்ணா. வருங்கால நாட்டாம பாண்டி வாழ்க! வருங்கால நாட்டாம பாண்டி வாழ்க! வருங்கால நாட்டாம பாண்டி வாழ்க!